அனைவருக்கும் வணக்கம். நான் நந்தினி. சில ஆண்டுகளாகவே நம்ம பிரம்மோஸ் ஏவுகணைய இந்தோனேஷியா வாங்க போறாங்க அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியாகிட்டு இருக்கு. உண்மையாகவே அவங்க வாங்குறாங்களா இல்லையா? இந்தோனேஷியா பிரதமர் பாகிஸ்தான் விடுத்த அழைப்பை கூட தள்ளி வச்சுட்டு நம்ம இந்தியாவுக்கு முன்னுரிமை கொடுத்து இந்தியாவோட குடியரசு தின விழாவில் கலந்துக்கிட்டாரு. இந்தியாவோட டிஎன்ஏ என்னோட ரத்தத்திலேயே இருக்கு, இந்தியா இந்தோனேஷியா உறவு அப்படிங்கிறது ஜீன்களிலேயே இருக்கு அப்படின்னு எல்லாம் பேசியிருக்காரு. இந்தோனேஷியா இந்த பிரம்மோஸ் ஏவுகணையை எதுக்காக வாங்குறாங்க? அடுத்ததா நம்ம நாட்டோடு மோதல் போக்கில் இருக்கக்கூடிய வங்கதேசத்துக்கு ட்ரம்ப் ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்காரு. பாகிஸ்தான் வங்கதேசம் உறவுல அடுத்த ஒரு ஸ்டெப். வங்கதேசத்தோட எல்லையில பூமிக்கடியிலிருந்து 62,000க்கும் அதிகமான இருமல் மருந்து பாட்டில்களை நம்ம இராணுவம் கண்டுபிடிச்சிருக்காங்க. அது பற்றியெல்லாம் தான் நாம் இப்போ விரிவாக பார்க்க போறோம். முதலில் இந்தோனேஷியா இந்தியா கிட்ட இருந்து பிரம்மோஸ் ஏவுகணையை வாங்குவது உறுதியாகி இருக்கு. அதாவது ஒப்பந்தம் இறுதி கட்டத்தை எட்டி இருக்கு. பசிபிக் பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய ஒரு குட்டி தீவு நாடு தான் இந்தோனேஷியா. 27 கோடி மக்களை கொண்ட இந்த இந்தோனேஷியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையே பல ஆண்டுகளாகவே நல்ல உறவு இருந்துகிட்டு இருக்கு. இந்தோனேஷியாவுடைய அதிபர் பிரபாவோ சுபியாண்டோ 3 நாட்கள் அரசுமுறை பயணமாக இந்தியா வந்தார். அவர் நமது குடியரசு தின விழா கொண்டாட்டத்தில் சிறப்பு விருந்தினராக பங்கேற்றார். நேற்று பார்த்தீங்கன்னா பிரதமர் நரேந்திர மோடியை சந்தித்து பேசினார். 2 நாட்டு உறவு, வர்த்தகம் தொடங்கி பல விவகாரங்கள் பற்றியும் 2 நாட்டு தலைவர்களும் ஆலோசனை பண்ணியிருக்காங்க. அப்போது 5 முக்கியமான ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகி இருக்கு. இந்த நிலையில தான் ஒரு முக்கியமான தகவல் வெளியாகி உள்ளது. அது என்ன அப்படின்னா, இந்தோனேஷியாவுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை ஏற்றுமதி செய்வதற்கான டீல் இறுதி கட்டத்தை எட்டியிருக்கு அப்படிங்கிறது தான். கிட்டத்தட்ட இந்தியா இந்தோனேஷியாவுக்கு பிரம்மோஸ் ஏவுகணையை எக்ஸ்போர்ட் பண்ணுறது உறுதியாகிடுச்சு அப்படின்னு சொல்லுது அரசு தரப்பு வட்டாரங்கள். இது தொடர்பாக சிஎன்பிசி செய்தி வெளியிட்டிருக்காங்க. 290 கிலோமீட்டர் வரைக்கும் சென்று டார்கெட்டை துல்லியமாக தாக்கி அழிக்கக்கூடிய பிரம்மோஸ் ஏவுகணையை ஏற்றுமதி செய்வது தொடர்பாக நம்ம இந்தியாவுக்கும் இந்தோனேஷியாவுக்கும் இடையே பல ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் 3,800 கோடி ரூபாய் மதிப்பிலான இந்த ஏற்றுமதி ஒப்பந்தம் தற்போது இறுதி கட்டத்தை நெருங்கி இருக்கு. இருந்தாலும் இந்த டீல் முடியறதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்கொள்ளும் அப்படின்னு தான் சொல்லப்பட்டிருக்கு. ஏவுகணை ஏற்றுமதி பட்ஜெட் தொடர்பான பேச்சுவார்த்தைகள்ல சில முட்டுக்கட்டைகளெல்லாம் இருந்திருக்கு. அப்படியே இருந்தாலும் கூட தற்போது அந்த டீல் முடியக்கூடிய ஒரு தருவாயில் இருக்கான். அதாவது அட்வான்ஸ்டு ஸ்டேஜஸ் அப்படிங்கிற அளவில் அந்த பேச்சுவார்த்தை முன்னேற்றம் ஏற்பட்டிருக்கு. பிலிப்பைன்ஸ் இந்தியா கிட்ட இருந்து $375 மில்லியன் பிராமோஸ் கப்பல் எதிர்ப்பு ஏவுகணை பேட்டரியை வாங்குறதுக்காக கடந்த 2022ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் ஒப்பந்தம் பண்ணினாங்க. இந்த வரிசையில் தற்போது இந்தோனேஷியாவும் இணைஞ்சிருக்காங்க. இந்தோனேஷியா சீனா இடையே இருக்கக்கூடிய பல்வேறு தீவுகளையும் சீனா தங்களுடையது அப்படின்னு உரிமை கொண்டாடிட்டு இருக்காங்க. அதோடு தென் சீன கடல்ல பார்த்தீங்கன்னா சுதந்திரமான கடல் போக்குவரத்துக்கு சீனா எப்பவுமே இடையூறாக இருக்காங்க. இதன் காரணமாக இந்தியாவோடு இந்தோனேஷியா எப்பவுமே இணக்கமான ஒரு உறவை பின்பற்றிக்கிட்டு இருக்காங்க. சீனாவோடு மோதல் போக்க கடைபிடிக்கக்கூடிய பிலிப்பைன்ஸ், வியட்நாம் நாடுகள் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியா கிட்ட இருந்து பிரம்மோஸ் ஏவுகணைகளை வாங்கியிருக்காங்க. தற்போது அந்த லிஸ்ட்டில் தான் இந்தோனேஷியாவும் வாங்குறாங்க. விரைவிலேயே இந்தோனேஷியாவுக்கு பிரம்மோஸ் ஏவுகணைகள் எக்ஸ்போர்ட் பண்ணப்படும். உள்நாட்டு போரில் சிக்கி தவிக்கக்கூடிய மியான்மரில் அமைதியை ஏற்படுத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்தியாவும் இந்தோனேஷியா 2 நாடுகளுமே விரும்புது. இது தொடர்பாகவும் கூட 2 நாட்டு தலைவர்களும் விரிவான ஆலோசனை நடத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லுது மத்திய அரசு தரப்பு வட்டாரங்கள். அடுத்ததா நம்ம நாட்டோடு மோதி வரக்கூடிய வங்கதேசத்துக்கு ட்ரம்ப்பால ஒரு சிக்கல் ஏற்பட்டிருக்கு. அமெரிக்கா வங்கதேசம் கூட்டமைப்பில் செய்யப்படக்கூடிய பணிகளுக்கான அந்த நிதி ஒதுக்கீட்டை ரத்து செய்கிறோம் அப்படின்னு அறிவிச்சிருக்காரு ட்ரம்ப். அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பொறுப்பேற்றதுமே பல அதிரடியான ஆர்டர்ஸ் எல்லாம் பிறப்பிச்சிட்டு இருக்காரு. அது உங்களுக்கே தெரியும். அதில் ஒன்று தான் அமெரிக்காவிலிருந்து பல்வேறு வெளிநாடுகளுக்கும் வழங்கப்படக்கூடிய அந்த நிதி உதவியை நிறுத்துறதா அறிவிச்சிருக்காரு. உலக வல்லரசாக இருக்கிற அமெரிக்கா ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்கன்னா பல்வேறு நாடுகளுக்கும் உதவிகளை பண்ணிட்டு இருக்காங்க. மற்ற நாடுகளுடைய வளர்ச்சி திட்டம், இராணுவ உதவி, அவங்களுக்கு மனிதாபிமான அடிப்படையிலான உதவிகளை பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்கா அவங்களுடைய சொந்த செலவில் அந்த வேலைகளெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. இதுக்காக கடந்த 2023 மட்டும் 5.5 லட்சம் கோடி ரூபாயை நிதி உதவியை அமெரிக்கா வழங்கினாங்க. இதை டொனால்ட் ட்ரம்ப் விரும்பவே இல்லை. இதனால் அவர் வந்ததுமே நிதி உதவிகளை நிறுத்திட்டார். அதுவும் எப்படின்னா 90 நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்துறாரு.
இதற்கான ஃபைலில் வந்து அவர் கையெழுத்து போட்டதுமே அமெரிக்காவோட வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ ஒரு முக்கியமான ஒரு சுற்றறிக்கையை அனைத்து அமெரிக்க தூதரகங்களுக்கும் வந்து அனுப்பி வச்சிருக்காரு. அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, நாங்கள் வழங்கக்கூடிய நிதியுதவிகளை 90 நாட்களுக்கு நாங்கள் நிறுத்தி வைக்க போகிறோம். இதை மறு ஆய்வு செய்கிற வரைக்குமே நிதியை வழங்கக்கூடாது, கூடுதல் நிதியை ஒதுக்கவே கூடாது அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. அதுபோக இஸ்ரேல், எகிப்து இந்த நாடுகளுக்கெல்லாம் உதவிகள் எப்போதும் போல தொடரும்னு வேற அதில் சொல்லியிருக்காங்க. அந்த நாடுகள் தவிர மற்ற நாடுகளுக்கு இனி அமெரிக்கா நிதி உதவி அப்படிங்கிறது கொடுக்காது. உலகின் பல்வேறு நாடுகளில் கல்வி, சுகாதாரம், வேலைவாய்ப்பு, பயிற்சி உள்ளிட்ட பல திட்டங்களுக்காக அமெரிக்கா இதுவரைக்குமே வந்து ஃபண்டெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. இனிமேல் அவங்க கொடுக்க மாட்டாங்க. இதனால் உலகம் முழுவதுமே பல கோடி மக்கள் கண்டிப்பாக இதனால் பாதிக்கப்படுவாங்க அப்படின்னு தான் சொல்லப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதனால் நம்மோட மோதலை கடைபிடித்து வரக்கூடிய வங்கதேசத்துக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையே ஏற்பட்டிருக்கு. ஏன்னா வங்கதேசத்தோட நிதி நிலைமை அப்படிங்கிறது ரொம்ப மோசமாக இருக்குது. மக்களால் தேர்வு செய்யப்பட்ட ஒரு ஆட்சி அங்கே கிடையாது. ஏன்னா ஷேக் ஹசீனா வந்து நம்ம நாட்டுக்கு வந்துட்டாங்க. அங்கே இடைக்கால அரசு தான் இருக்குது. சட்ட ஒழுங்கு பிரச்சனை ஏற்கனவே அங்கே இருக்குது. அது போக பொருளாதார நெருக்கடியால் மக்கள் வந்து பெரும் சிரமத்தை எதிர்கொண்டுக்கிட்டு இருக்காங்க. இப்படியான ஒரு சூழலில் தான் அமெரிக்கா அவங்களோட நிதி உதவியை வந்து நாங்கள் நிறுத்திடுறோம் அப்படின்னு வந்து சொல்லியிருக்கிறது அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஷாக்காகவே இருக்கு. இது பற்றி யுனைடெட் ஸ்டேட்ஸ் ஏஜென்சி ஃபார் இன்டர்நேஷ்னல் டெவலப்மெண்ட் வந்து ஒரு சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. அதில் வந்து வங்கதேசத்துக்கு என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, சர்வதேச மேம்பாட்டுக்கான அமெரிக்க நிறுவனம் வங்கதேசம் இந்த இரண்டுக்கும் இடையேயான ஒப்பந்தத்தின்படி பல்வேறு நிறுவனங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. உங்களோட நிறுவனம் சார்பில் மேற்கொள்ளக்கூடிய பணிகளை நீங்கள் வந்து உடனடியாக நிறுத்திக்கணும். நாட்டில் தற்போது இருக்கக்கூடிய அனைத்து ஒப்பந்தங்கள், மானியங்கள், அதுபோக உதவி திட்டங்களை உடனடியாக நீங்கள் நிறுத்திக்கணும். வெளிநாட்டு உதவிக்கான நிதி ஒதுக்கீட்டை வந்து பகுப்பாய்வு செய்யக்கூடிய ஒரு நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இந்த உத்தரவு வந்து பிறப்பிக்கப்படுது. இந்த உத்தரவு அப்படிங்கிறது அதிகாரப்பூர்வமாகவும் எழுத்துப்பூர்வமாகவும் வந்திருக்கு. இதனால் பார்ட்னர்ஸ் யாரும் மறு உத்தரவு வர்ற வரைக்கும் எந்த ஒரு வேலையையும் செய்யக்கூடாது. அதுபோக உங்களுடைய பணியை வந்து நீங்கள் உடனடியாக நிறுத்தி வச்சுக்கணும். அதுக்கான ரெசிப்ட் மற்றும் அக்ரிமெண்ட்டை வந்து நீங்கள் இமெயில் மூலமாக எங்களுக்கு அனுப்பி வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சுற்றறிக்கையில் வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே வங்கதேசம் பொருளாதார நெருக்கடியில் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரியான ஒரு சூழலில் அமெரிக்கா அவங்களோட நிதியையும் நிறுத்துறாங்க. அப்படிங்கும்போது கண்டிப்பாக அங்கே பொதுமக்களுக்கு பாதிப்புகள் ஏற்படும். இதனால் முகமது யூனுஸ் தலைமையிலான வங்கதேச அரசு ஒரு பெரிய சிக்கல்லையே மாட்டியிருக்காங்க. அடுத்ததான் பாகிஸ்தானும் வங்கதேசமும் ஒன்றுக்குள்ளே ஒன்றாகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். சமீபத்தில் தான் பாகிஸ்தானோட உளவு அதிகாரிகள் முதல் முறையாக வங்கதேசத்துக்கு வந்துட்டு ஒரு விசிட் அடிச்சுட்டு போயிருக்காங்க. வங்கதேச வீரர்களுக்கு பாகிஸ்தான் விரைவிலேயே இராணுவ பயிற்சிகளை வேற கொடுக்க போகிறாங்களாம். அடுத்த கட்டமாக வர்த்தகத்தை பலப்படுத்தக்கூடிய பணிகளும் கூட நடந்துக்கிட்டு இருக்கு. இந்த நிலையில தான் 2 நாடுகளிடையே டைரக்ட் ஃப்ளைட் சர்வீஸ், நேரடி விமான சேவையை வேற தொடங்க போகிறாங்களாம். சில வாரங்களுக்கு முன்பு பாகிஸ்தானியர்கள் வங்கதேசம் வரணும் அப்படின்னா அதற்கு தேவையான அந்த விசா நடைமுறைகளை எல்லாம் வங்கதேசம் தளர்த்துனாங்க. முதலில் பாகிஸ்தான் நாட்டை சேர்ந்தவங்க வங்கதேசத்துக்குள்ளே வந்தாங்க அப்படின்னா தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு தான் எந்த ஒரு பாகிஸ்தானியர் வங்கதேசத்துக்கு வந்தாலும் பல கட்டுப்பாடுகளும் அவங்களுக்கு விதிக்கப்பட்டது. பாகிஸ்தானுடைய பிடியிலிருந்து தான் வங்கதேசம் விடுபட்டு தனி நாடாகவே செயல்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களால எந்த ஒரு பிரச்சனையும் வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த நாடு ரொம்பவே முதல்ல கவனமாக இருந்துக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் தற்போது ஷேக் ஹசீனா ஆட்சியில் இல்லை அப்படிங்கிறதுனால ஆட்சி அதிகாரத்தில் தற்போது மத அடிப்படைவாதிகள் தான் அங்கே அதிகமாக இருக்காங்க. அவங்க பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கி செயல்படுறதுக்கு தான் விரும்புகிறாங்க. இந்த நிலையில தான் இப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுக்கப்பட்டிருக்கு. பெஷாவரில் செய்தியாளர்கள்கிட்ட பேசின பாகிஸ்தானுக்கான வங்கதேச தூதர் முகமது இக்பால் ஹுசைன் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, 2 நாடுகளுக்கு இடையே வரலாற்று ரீதியான உறவு அப்படிங்கிறது இருக்கு. 2 நாட்டு மக்களிடையே நல்ல தொடர்பையும் போக்குவரத்தையும் வந்து மேம்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக நாங்கள் வந்து நேரடி விமான சேவையை வந்து தொடங்க போகிறோம். இதன் மூலமாக சுற்றுலா, கல்வி, வர்த்தகம் எல்லாமே மேம்படும். வங்கதேச தயாரிப்பு பொருட்களுக்கு பாகிஸ்தானில் நல்ல வரவேற்பு இருக்குது. பாகிஸ்தானில் விமானப்படை உள்ளிட்ட பாதுகாப்பு படைகள் ரொம்ப வலுவாக இருக்காங்க. அதையெல்லாம் வங்கதேசமும் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு பேசியிருக்காரு வங்கதேசத்துடைய பாகிஸ்தானுக்கான தூதர். அடுத்ததான் வங்கதேசத்தோட எல்லையில் பூமிக்கடியில் ஒரு 62,200 பென்சிடைல் இருமல் மருந்து பாட்டில்களை வந்து நம்ம பிஎஸ்எஃப் வந்து பறிமுதல் பண்ணியிருக்காங்க. இந்தியா வங்கதேசத்துடைய பார்டருக்கு பக்கத்தில் மேற்கு வங்க மாநிலம்
நாடியா மாவட்டத்திலிருந்து வங்கதேசத்துக்கு சில வகையான போதைப் பொருட்கள் வந்து கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உளவுத்துறைக்கு அவ்வப்போது ரகசிய தகவல் கிடைக்குது. அதனுடைய அடிப்படையில் தான் பார்டர் செக்யூரிட்டி ஃபோர்ஸை சேர்ந்தவங்களும் அந்த மாநிலத்தை சேர்ந்த போலீஸ்காரங்களும் சேர்ந்து கடந்த வெள்ளிக்கிழமை சோதனை பண்ணியிருக்காங்க. அப்போது பூமிக்கு அடியில் ஒரு 7 அடி உயரம் 10 அடி நீளம் கொண்ட 3 இரும்பு கண்டெய்னர்கள் வந்து மண்ணுக்குள்ள மறைச்சு வைக்கப்பட்டிருக்கிறத பார்த்துருக்காங்க. அதிலிருந்து ஒரு 1,50 கோடி ரூபாய் மதிப்பிலான பென்சிடைல் இருமல் மருந்து பாட்டில்களை வந்து கைப்பற்றியிருக்காங்க. அந்த கண்டெய்னர்களுக்குள்ள பார்த்தீங்கன்னா மொத்தம் 62,200 பென்சிடைல் இருமல் மருந்து பாட்டில்கள் வந்து இருந்திருக்கு. கடந்த 2024லேயே 3,50 கோடி ரூபாய் மதிப்பிலான ஒரு 73,000க்கும் அதிகமான அந்த இருமல் மருந்து பாட்டில்களை வந்து ஏற்கனவே கைப்பற்றியிருக்காங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக வங்கதேசத்துக்கு கடத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறதும் வந்து தெரிய வந்திருக்கு. இது தொடர்பான விசாரணை மேற்கொள்ளப்பட்டிருக்கு. இந்த மருந்து பாட்டிலோட விலை அப்படிங்கிறது இந்தியாவில் 160 ரூபா. இதுவே வங்கதேசத்தோட பார்டருக்கு போனதுமே 300 ரூபா 500 ரூபா அந்த அளவுக்கு வந்து அதிகமாக விற்கிறாங்க. 2,000 ரூபாய் வரைக்குமே வந்து விற்கப்படுறதா செய்திகள் வெளியாகி இருக்கு. வங்கதேசத்துக்கு கடத்தப்படக்கூடிய இந்த மருந்து எதுக்காகனா முக்கியமாக மதுவுக்கு மாற்றாக ஒரு போதைப் பொருளாக தான் அதிக அளவில் அங்கே பயன்படுத்தப்படுது. அப்படிங்கிறதுனால தான் இந்த அளவுக்கு இந்தியாவிலிருந்து சட்டவிரோதமாக வங்கதேசத்துக்கு வந்து கடத்திக்கிட்டு இருக்காங்களாம். ஆக இந்த மருந்து பாட்டில்களை தான் பிஎஸ்எஃப் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.